ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வேல்முருகா ஃப்ரெண்ட்ஸ் சேனல். இன்னைக்கு நம்ம இரும்பல் சொல்லி இருக்கிறவங்கலாம் எப்படி போக்குறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது நல்ல எஃபெக்ட் கொடுக்கும் கொஞ்ச நேரத்துலேயே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் இந்த பொடி, ஏலக்காய் பொடி, பவுல், அப்புறம் ஸ்பூன், அப்புறம் தேன். தேன் தேவை. ஒரு சிட்டிகை எடுத்து இதில் போடுங்க. நம்ம தேன் ஊற்றுனதில் ஏலக்காய் தூள் ஒரு சிட்டிகை போட்டாச்சு. அப்புறம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். பெரியவங்களுக்கு 1 ஸ்பூன் போதும். அப்படி சின்ன பசங்களாக இருந்தாங்கன்னா 1/2 ஸ்பூன். உங்களுக்கு இது ஒர்க் ஆச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒர்க் ஆகலைனாலும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.